ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம 2015 ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜில் ரிலீஸ் ஆன த லாப்ஸ்டருங்கிற ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபேண்டசி மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்துடைய ஸ்டோரி பற்றி சொல்லணும்னா, ஃப்யூச்சர் வேர்ல்டில் எல்லாருமே கமிட்டடாக தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போடுறாங்க. சிங்கிளாக இருக்கிறவங்களெல்லாம் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. அங்கே நிறைய சிங்கிள்ஸ் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும்னா, அவங்களுடைய பேரை 45 டேஸ்க்குள்ளே செலக்ட் பண்ணணும். அந்த 45 நாளுக்குள்ளே அவங்க கமிட்டட் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்க தப்பிச்சாங்க. இல்லை அப்படின்னா அவங்கள அனிமல்ஸாக மாற்றி காட்டில் விட்டுருவாங்க. கேட்கும் போதே ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். பாவம், நம்ம ஹீரோவும் இந்த மாதிரி தான் போய் மாட்டிக்கிறாரு. அவர் கமிட் ஆனாரா இல்லையா, உயிர் பழிச்சாரா இல்லையா, இல்லை அனிமலாக மாறிட்டாரான்றது தான் ஸ்டோரி. இப்போது படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு லேடி காரில் போயிட்டுருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்க ஒரு டாங்கியை ஷூட் பண்ணிவிட்டு அவங்க போயிடுறாங்க. அப்படியே லாப்ஸ்டர்னு பேர் போட்டு இப்போ படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. படத்தோட ஸ்டார்டிங்கில் காட்டுற இவர் தான் நம்ம ஹீரோ. பாவங்க, அவங்க ஒய்ஃப் அவரை பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால் இப்போது சிங்கிள்ஸ்லாம் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நம்ம ஹீரோவையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டில் நம்ம ஹீரோ பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோடைய பார்ட்னர் மேலாக இருக்கணுமா இல்லை ஃபீமேலாக இருக்கணுமான்னு சொல்லி எல்லா ஆப்ஷன்ஸுமே கேட்குறாங்க. நம்ம ஹீரோ ஃபீமேல் ஆப்ஷனை தான் சூஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, அவர் கூட ஒரு நாய் வந்திருக்கு. அதை பற்றி அவங்க கேட்கும்போது தான் நம்ம ஹீரோ சொல்கிறாரு, கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே அவருடைய பிரதர் இந்த மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருப்பாரு. ஆனால் அவரால் கமிட் ஆக முடிஞ்சிருக்காது. அதனால் அவர் இப்படி நாயாக மாற்றி விட்டுட்ருப்பாங்க. இப்போது அந்த நாய் கூட தான் நம்ம ஹீரோ வந்திருக்காரு. அந்த ஹோட்டலில் வரவங்க எல்லாருமே அவங்க திங்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துடணும். இவங்க கொடுக்குற ட்ரெஸ்ஸு, இவங்க கொடுக்குற திங்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதனால் இப்போ நம்ம ஹீரோ அவருடைய ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு இப்போ ரூமுக்கு வராரு. இப்போ ரூமில் அந்த ஹோட்டலுடைய மேனேஜர் வந்து நம்ம ஹீரோ கிட்ட பேசுகிறாங்க. 45 நாளுக்குள்ளே நீங்கள் கமிட் ஆகணும். கமிட் ஆகலை அப்படின்னா உங்களை நாங்கள் அனிமலாக மாற்றிடுவோம். ஸோ எந்த அனிமலாக மாறணும்னு சொல்லி நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோ லாப்ஸ்டராக மாறணும்னு சொல்லி செலக்ட் பண்ணுறாரு. எதுக்காக அந்த அனிமலை போய் செலக்ட் பண்ணிங்கன்னு அவங்க கேட்கும்போது நம்ம ஹீரோ, லாப்ஸ்டர் தான் 100 வருஷம் கிட்டத்தட்ட உயிர் வாழும். அது மட்டும் இல்லை, எனக்கு கடல்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து லாப்ஸ்டராகவே மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த ஹோட்டல் மேனேஜர், உங்களுக்கு வந்து நாங்கள் விஷ் பண்ணி அனுப்புகிறோம், சீக்கிரமாக வந்து நீங்கள் கமிட் ஆகி நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ பாவம், அவர் ஒய்ஃப் கூட 12 வருஷம் கிட்டத்தட்ட ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாரு. அவரால் இன்னுமே அவங்க ஒய்ஃபை மறக்க முடியல. பாவம், இதுக்கப்புறம் அவர் எப்படி ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சி அவர் கமிட் ஆகிறாரா இல்லையான்னு இதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ மறுநாள் காலையில் நம்ம ஹீரோக்கு டிஃபன் கொடுக்குறாங்க. அங்கே சிங்கிள்ஸ்லாம் தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கமிட்டட்ஸ்லாம் ஆப்போசிட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ஹீரோ அங்கே ஒரு பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணுக்கு நார்மலாகவே மூக்கில் இருந்து ரத்தம் வரும். அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோக்கு இங்கே 2 ஃப்ரெண்ட்ஸும் கிடைக்கிறாங்க. ஒருத்தவங்க பேர் ஜான், இன்னொருத்தர் பேர் ராபர்ட். இந்த ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் கமிட்டட்ஸ்க்கு எல்லா வசதியுமே செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க தனியாக ஒரு ரூமில் தான் இருக்கணும். அவங்க சாப்பிட்றது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா, ஒரு சிங்கிள் கமிட் ஆகிறதுக்கு தேவையான எல்லா வசதியுமே அந்த ரெஸ்டாரண்ட்டில் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒன்று தான் இந்த டான்ஸ் பார்ட்டி. இதில் அவங்கவுங்க பேரோட சேர்ந்து டான்ஸ் ஆடலாம். மேபி அதில் அவங்க கமிட் ஆனால் கூட ஓகேன்றதுனால இப்போ நம்ம ஹீரோவும் ஒரு பொண்ணை பேசி கூட்டிகிட்டு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. நம்ம ஜானும் ஒரு பொண்ணு கூட வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. ஆனால் எங்கள் ஹீரோக்கு எதுவுமே செட் ஆகலை. சரின்னு சொல்லி பார்ட்டி முடிச்சுட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம இங்கே இருக்கிற இன்னொரு கூட்டத்தை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். டேய், 45 நாள் இல்லைடா, 40 வருஷமே ஆனாலும் நாங்கள் கமிட் ஆக மாட்டேன்டா, கடைசி வரைக்கும் நாங்கள் சிங்கிளாக தாண்டா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இங்கே ஃபாரஸ்ட்டில் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க கவர்மெண்ட் சொல்கிறதே கேட்குறதா இல்லை, இந்த ரெஸ்டாரண்ட் சொல்கிறதே கேட்குறதா இல்லை, என்னாலும் சரிடா நாங்கள் சிங்கிளாக தாண்டா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கவங்களுக்கும் அங்கே இருக்க சிங்கிள் கூட்டத்துக்கும் எப்போவுமே ஆகாதுங்க. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கவங்க எல்லாருமே கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்க சிங்கிள்ஸை வேட்டையாட சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கும் நம்ம ஹீரோ எல்லாருமே போயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா, இந்த வந்த கூட்டத்தில் ஒரு பொண்ணு மட்டும் வேற லெவலில் வேட்டையாடுது, பல சிங்கிள்ஸை போட்டு தள்ளிடுது. இப்போது திரும்பி அவங்க எல்லாருமே ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. எத்தனை சிங்கிள்ஸை பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னா, அவங்க எத்தனை பேர் சாவடிக்கிறாங்களோ அத்தனை நாள் அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். ஸோ அதனால எல்லாருமே ரொம்ப வெறியாக வேட்டையாடிட்டு வந்திருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோ ஒருத்தரை கூட பிடிச்சிட்டு வரல. அதனால அவருக்கு எந்த ஒரு எக்ஸ்டென்ஷனுமே கிடைக்கல. மட்டும் இல்லை, இந்த ஹோட்டலில் கமிட்டடாக இருந்தால் என்னென்ன அட்வான்டேஜஸ் சொல்லி டெய்லி சின்ன சின்ன ட்ராமா மாதிரி நடத்துகிறாங்க. ஒரு தாத்தா தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. திடீர்னு அவருக்கு நெஞ்சொலி வந்துடுது. அவர் அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, ஒரு கூட இன்னொரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து அந்த தாத்தாவை காப்பாற்றிடுது. ஸோ இதனால தான் நாங்கள் வந்து கமிட்டடாக இருக்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ட்ராமா போடுறாங்க. இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா, தனியாக இருக்க ஒரு பொண்ணுக்கிட்ட ஒருத்தன் வந்து சும்மா வம்பு பண்ணிட்டு இருக்கான். அதுவே அந்த பொண்ணு இன்னொரு பையன் கூட இருந்துச்சுன்னா அவன் பார்த்துட்டு அமைதியாக போயிடுறான். ஸோ இதனால் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக கமிட்டட் ஆகணும்னு சொல்லி ட்ராமாலாம் போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. பார்க்குறவங்க எல்லாருமே கிளாப்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம ஹீரோவும் அவருடைய ஃப்ரெண்டு ஜான், ராபர்ட், அவங்க 3 பேருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த வயசான ராபர்ட் வந்து சொல்கிறாரு, பேசாமல் நான் பேரட் ஆயிடலான்னு இருக்கேன், நீங்கள் எல்லாருமே பேரட் ஆயிடுங்க, நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த கூட இருக்க ஜான் பார்த்தீங்கன்னா, டேய் நான் என்ன உங்களை மாதிரியா கடைசி வரைக்கும் சிங்கிளாகவே இருந்த அனிமல்
செட்டில் ஆகிறதுக்கு நான் கூடிய சீக்கிரமே கமிட் ஆயிடுவேன், என் பேர் கூட வந்து நான் அவங்கள மீட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான். இதனால இவங்க 3 பேருக்குள்ளேயும் தகராறாயிடுது. 3 பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா இவங்க ஷூட் பண்ற அந்த ஷூட்டிங் போர்டு கூட பாத்தீங்கன்னா சிங்கிளை தாங்க வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு சிங்கிள்ஸ் மேல காண்டு பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஜான் வந்து அவருடைய பார்ட்னரை தேடலான்னு போறாரு. அந்த மூக்குல ப்ளீட் ஆகுற அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுறாரு. எனக்கு கூட அடிக்கடி இந்த மாதிரி மூக்குல ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்றாரு. நம்ம ஹீரோ அதை பத்தி கேட்கும்போது, ஆமா கடைசி வரைக்கும் சிங்கிளா இருந்து அனிமலா மாறி சாவறதுக்கு பதிலாக இந்த மாதிரி போய் சொல்லி கமிட் ஆகுறது ஒரு தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான் ஜான். இல்லையே அவன் அடிக்கடி அவன் மூக்கு உடச்சிப்பான், அதனால தான் அவனுக்கு வந்து ரத்தம் வரும். ஸோ அன்னைக்கு நைட்டு அவங்க 2 பேரையும் கப்புள்ஸ்ன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் 1 மாதம் கிட்டத்தட்ட அவங்க அந்த ஹோட்டலில் தான் இருப்பாங்க. அந்த கப்புள்ஸை வந்து இந்த ஹோட்டலில் இருக்கவங்களாம் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ அவங்களுக்குள்ள ஏதாச்சும் சண்டை வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்காக ஒரு குழந்தையும் கொடுத்து அந்த குழந்தைய வளர்க்க சொல்லுவாங்க. இப்போ ஹீரோக்கும் நாட்கள் குறைஞ்சிட்டே வருது. அவர் ஒழுங்காக ஹண்ட் பண்ணுறதும் கிடையாது. சரின்னு சொல்லி ஒரு பொண்ணுக்கிட்ட போய் பேசி பார்க்குறாரு. ஆனால் அதுவும் எதுவும் செட் ஆகிற மாதிரி இல்லை. இப்போ அந்த ஹோட்டல் மேலேருந்து ஒரு பொண்ணு கீழே விழுந்து சூசைட் அட்டன் பண்ணுறாங்க. உண்மை சொல்லணும்னா அந்த இடத்துல இன்னொரு பொண்ணு உட்காந்துருக்காங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு எமோஷனுமே இருக்காது, ஃபீலிங்ஸே இல்லாத ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்ததுலேருந்து இது வரைக்கும் கமிட் ஆனதே கிடையாது. ஆனால் செம்மையாக ஷூட் பண்ணுறதுனால அந்த பொண்ணுக்கு எக்ஸ்டென்ஷன் வந்து அந்த பொண்ணு எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டுமே இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோ போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பேசலாம்னு சொல்லி ட்ரை பண்ணுறாரு. அதனால போயிட்டு இந்த மாதிரிலாம் மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு சந்தோஷம் தான், எனக்கு மற்றபடி எந்த ஒரு ஃபீலிங்குமே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு உடம்பு சரியில்லாமல் மயங்குற மாதிரி ஆக்ட் பண்ணுது. ஆனால் நம்ம ஹீரோ போய் ஹெல்ப் பண்ணவே இல்லை. அதனால அந்த பொண்ணு உண்மையிலேயே இவனுக்கு எந்த ஒரு ஃபீலிங்குமே இல்லை போலன்னு நினச்சிட்டு அவனை ஓகே பண்ணிடுது. ஸோ ஒரு வழியாக நம்ம ஹீரோவும் இப்போ கமிட் ஆகிட்டாரு, அவரையும் கப்புள்ஸ்ன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ முன்னாடியே மேரேஜ் ஆன நம்ம ஜான் கப்பிளுக்கு ஒரு குழந்தையும் கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு நம்ம ஹீரோவை பார்த்துட்டு ஹேண்ட் ஷேக் பண்ணலான்னு வரும்போது நம்ம ஹீரோ எட்டி உதச்சிடுறாரு. ஏன்னா அவருடைய ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த ஒரு எமோஷனுமே இல்லாமல் ரொம்பவே கொடூரமானவர். அப்படிதான் நம்ம ஹீரோ மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாவம் நம்ம ஹீரோடைய பிரதரை வந்து போட்டு தள்ளிடுறாங்க. காலையிலே வந்துட்டு நான் இந்த மாதிரி அந்த நாயை கொண்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் வெளியே எதுவுமே காமிச்சிக்காம ஃபேஸ் வாஷ் பண்ணலான்னு போகிறாரு. ஆனால் அப்போ ஒரு அழுதுறாரு பயங்கரமாக. இதை அந்த பொண்ணு பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அப்போ நீ என்னை ஏமாற்றி தான் மேரேஜ் பண்ணியிருக்க, நீயும் இந்த மாதிரி ஃபீலிங் இல்லாதவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோவை பிடிச்சி அந்த மேனேஜர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகுது. ஒரு வழியாக நம்ம ஹீரோ தப்பிச்சு ஓடி வந்துடுறாரு. ஹோட்டலில் வேலை செய்கிற ஒரு பொண்ணோட ஹெல்ப்போட அவருடைய ஒய்ஃபை அவர் மயக்கம் மருந்து வச்சு ஷூட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. உண்மையை சொல்லணும்னா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரூமில் தான் கூட்டிகிட்டு போய் அவங்க அனிமலாக மாற்றுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஹீரோ அவங்க ஒய்ஃபை மாற்ற போகிறாரு. சந்தேகம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த வேலை செய்கிற பொண்ணையும் மயக்கம் மருந்தால ஷூட் பண்ணிட்டு போகிறாரு. இப்போ நம்ம ஹீரோ அந்த ஹோட்டலை விட்டு எஸ்கேப் ஆகி வராரு. வந்து இவங்களை மீட் பண்ணுறாரு. இவங்க தான் அந்த கூட்டத்தில் இருக்க அந்த சிங்கிள் கூட்டத்துடைய தலைவி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே நீங்கள் எத்தனை நாள் வேணால் இருந்துக்கலாம், நீங்கள் கமிட் ஆகணும்னு சொல்லி எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஆனால் இங்கே இருக்கிற யார் கூடயும் நீங்கள் எந்த ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்க கூடாது, லவ்ன்ற மாதிரிலாம் இங்கே எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ என்னடா அங்கே ஒருத்தவன் கமிட் ஆகலன்னா போட்டுருவேன்றான், இங்கே ஒருத்தி கமிட் ஆனால் போட்டுருவேன்றா, ஒரு மனுஷன் எப்படா வாழ்றதுன்னு யோசிக்கிறாரு. இருந்தாலும் அந்த இடத்துக்கு இது எவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாயில் கட்டு போட்டு வச்சுருக்காங்க, ஒரே ரத்தமாக இருக்குது. அப்போ தான் நம்ம ஹீரோ வந்து கேட்குறாரு, என்னாச்சு, ஏன் இவர் வாயில் கட்டு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் கூட இருக்க சொல்கிறான், அவர் பக்கத்தில் இருக்க ஒரு பொண்ணு கூட சும்மா உட்காந்து கடலை போட்டுட்டு இருப்பாரு. அதனால அவர் வாயை வந்து பிளேடை வச்சு கிழிச்சு அதுக்கப்புறம் அது மாதிரி கட்டு போட்டு வச்சிருப்பாங்க. அப்போதான் நம்ம ஹீரோக்கு இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு சிங்கிளாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியுது. உண்மை சொல்லணும்னா அந்த கூட்டத்தில் இருக்க அந்த பொண்ணு இவங்க தான் நம்ம ஹீரோயின். ஃபர்ஸ்ட் டைமாக ஹீரோவை பார்க்கும்போதே ஹீரோயினுக்கு ரொம்பவே பிடிச்சிருது. அவர் கூட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி கனவுலாம் காண்றாங்க. இந்த சிங்கிள்ஸ் கூட்டத்தில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா அநியாயத்துக்குன்னு சிங்கிளாக இருக்காங்க. இப்போ அந்த ஹோட்டல்லேருந்து வந்து ஹண்ட் பண்ணுறவங்க ஒருத்தவனை அட்டாக் பண்ணிட்டாங்க. அவனால் எழுந்திருக்க முடியாமல் உட்காந்துட்டு இருக்கான். ஆனால் அந்த சிங்கிள் கூட்டத்துடைய தலைவர் என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னால் முடிஞ்சா நீ எழுந்து தனியாக வா, உனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. இப்போது நம்ம ஹீரோவை ஒருத்தர் ஷூட் பண்ண வர்றாரு. அவர் வேற யாரும் இல்லை, அவருடைய ஃப்ரெண்டு ராபர்ட் தான். நம்ம ஹீரோ வந்து நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, என்ன எதுவும் பண்ணிட்டாதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. அந்த கேப்பில் நம்ம ஹீரோயின் வந்து ராபர்ட்டை பின்னாடி இருந்து மயக்கம் மருந்தால ஷூட் பண்ணிடுறாங்க. ஷூட் பண்ணிவிட்டு நம்ம ஹீரோ கிட்ட தயவு செஞ்சு நான் ஹெல்ப் பண்ணுன்னு யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு ரேபிட் பிடிச்சிட்டு வந்து கொடுங்க, நான் அதை தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம ஹீரோ இப்போ ராபர்ட்டோடைய ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு அவரும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. சொல்லணும்னா அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற அந்த பொண்ணு வந்து இங்கே இருக்க சிங்கிள்ஸோடைய ஸ்பைங்க. அந்த பொண்ணு அந்த ஹோட்டலில் இருக்கவங்களுடைய அட்ரஸில், அந்த ஹோட்டலில் யார் யார் எந்தெந்த ரூமில் இருக்காங்கன்னு சொல்லி டீட்டெயில்ஸ்லாம் அந்த பொண்ணு தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது. இப்போ நம்ம ஹீரோயின் கேட்ட மாதிரியே ரேபிட்டை பிடிச்சி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வர்றாரு.
இவங்களுக்கான திங்ஸ்லாம் வாங்குறதுக்காக சிட்டிக்கு போவாங்க. சிட்டிக்கு போகும்போது மட்டும் ரெண்டு பேராக கப்பிள் மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. இப்போ யார் போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள்ஸோட ஹெட் அந்த பொண்ணு, அப்புறம் அவர் கூட ஒரு பையன் போகிறாரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு கப்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும். அங்கே போய் இவங்க ஷாப்பிங் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது கப்பிள்ஸ் மாதிரி தான் நடிச்சிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா நம்ம ஹீரோ தனியாக இருக்கும்போதே ஒரு போலீஸ் வந்து பிடிக்கிறாரு. என்ன நீங்கள் தனியாக நின்றுட்டு இருக்கீங்க, என்ன நீங்கள் சிங்கிளா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே நம்ம ஹீரோ இல்லை என் ஒய்ஃப் உள்ளே இருக்காங்க, அவங்க வந்துருவாங்க இப்போ அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ஒரு வழியாக எப்படியோ அதுக்குள்ளே அவங்க ஒய்ஃபும் வந்து நம்ம ஹீரோவை காப்பாற்றுறாங்க. சிங்கிள்ஸோடைய ஹெட் வந்து சும்மா நடிச்சிட்டு இருக்கு அவர் கூட. ஆனால் உண்மையை சொல்லணும்னா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த சிங்கிள்ஸோடைய ஹெட்டு அவங்க அப்பா அம்மா வந்து அந்த சிட்டியில தான் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே போய் பார்க்குறாங்க. அவங்க அப்பா அம்மாவை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே ஒரு பெரிய கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை பார்த்து சொல்றாரு, என்னுடைய மனைவியை வந்து நான் ரொம்பவே நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதுக்கும் மேலே ஒரு ஸ்டெப்பு போய் எங்களுக்கு 4 குழந்தைங்க இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்ம ஹீரோ என்னது அப்படியா அப்படின்னு ஒரு கூட பார்க்குறாரு. இருந்தாலும் அப்படியே சமாளிக்கிறாரு. ஆமாம், நாங்கள் ரொம்பவே நல்ல குடும்பமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. திரும்பி வரும்போது அந்த சிங்கிள்ஸோடைய ஹெட் வந்து சொல்லுது, பரவாயில்ல இன்னைக்கு நாள் தான், ஆனால் நீ வந்து ரொம்பவே நல்லா நடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்து சொல்லுது. நம்ம ஹீரோ எங்கெங்க நடிச்சாரு, அவர் உண்மையிலே ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்போ ஹீரோவும் ஹீரோயினும் உட்காந்து க்ளோஸாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோக்கு முதுகில் மருந்து போட்டு விடுறாங்க. இப்போ இந்த சிங்கிள்ஸ் கூட்டம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மிஷன் வந்து பண்ண போறாங்க இன்னைக்கு நைட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இருக்க கப்பிள்ஸ் ரூமுக்குலாம் இவங்க போறாங்க. நம்ம முன்னாடி சொன்ன அந்த ஜான் கப்பிள் ரூமுக்கு வந்து நம்ம ஹீரோ போறாரு. அந்த ஹோட்டலுடைய மேனேஜர் அந்த பொண்ணு ரூமுக்கு வந்து நம்ம சிங்கிள்ஸோடைய ஹெட்டும் நம்ம ஹீரோயினும் போறாங்க. இப்போ போயிட்டு அந்த ஹோட்டல் மேனேஜர் அந்த பொண்ணை பிடிச்சி கட்டி வச்சிடுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்குறாங்க, உங்கள் ஒய்ஃப் நீ எந்த அளவுக்கு விரும்புகிறேன்னு கேட்கும்போது, என் ஒய்ஃப் தான் எனக்கு எல்லாமே, என் ஒய்ஃப்காக நான் வந்து என்ன வேணா செய்வேன்னு பயங்கரமாக டயலாக்ல விட்றாரு. இப்போது அந்த சிங்கிள்ஸோடைய ஹெட்டு அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, ஒய்ஃப் இல்லாமல் நீ தனியாக வாழ்வ அப்படின்னா நான் வந்து உன்னை உயிரோட விட்டுருவேன். நீ இல்லாமல் உன் ஒய்ஃப் வந்து தனியாக வாழ்வாங்க அப்படின்னா நான் அவங்கள வந்து உயிரோட விட்டுருவேன். ஏன்னா வந்து லைஃப்ன்றது ஒருத்தவங்க சிங்கிளாக தான் வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. இப்போ உடனே அவரு, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நான் வந்து என் ஒய்ஃப் இல்லாமல் வாழ்வேன், ஆனால் அவளால் இருக்க முடியாது, அதனால என்னை உயிரோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படின்னா இப்போவே நீ உன் ஒய்ஃபை ஷூட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கன்னை கொடுக்குறாங்க. வாங்கி அவரும் ஷூட் பண்ணுறாரு. பார்த்தீங்கன்னா அதில் புல்லட்டே இல்லைங்க. உங்கள் ஒய்ஃப் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அவ்வளோதான், இவங்க மிஷின் முடிஞ்சுன்னு சொல்லி வராங்க. இவங்க பண்ண மிஷினை பார்த்தீங்கன்னா போய் கமிட்டடாக இருக்கிறவங்களெல்லாம் பிரித்து விட்டு வந்திருக்காங்க. அதான் இவங்க பண்ண மிஷின். நம்ம ஹீரோ அந்த ஜான் கப்பிள் கிட்ட போய் அங்கேயும் உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. உண்மையிலேயே இவனுக்கு மூக்குலேருந்து ரத்தம்லாம் வராது, அவன் சும்மா உன்னை ஏமாத்தி தான் மேரேஜ் பண்ண அப்படின்னு சொல்லி அங்கேயும் குட்டியை குழப்பி விட்டு வந்துடுறாருங்க. சிங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாங்கை போட்டு கும்பலாக கூட டான்ஸ் ஆட மாட்டாங்க. அதனால எல்லாருமே அவங்கவுங்க ஹெட்ஃபோனில் பாட்டு போட்டு தான் வந்து தனியாக ஆடிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம ஹீரோயினுக்கு இன்னொருத்தர் ரேபிட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறத நம்ம ஹீரோ பார்க்குறாரு. உடனே அவருக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. போயிட்டு ஹீரோயின் கிட்ட, இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் நீ ரேபிட் வாங்காத, உனக்கு எத்தனை வேணாலும் சொல்லு, நான் எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோக்கு தூரத்தில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சரியாக தெரியாது. அவருக்கு அந்த ஐ ப்ராப்ளம் இருக்குது. நம்ம ஹீரோயினுக்கும் அதே மாதிரியே ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதனால தான் இப்போ இவங்க 2 பேரும் கமிட்டடாக இருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்க ஒரு ரூல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் கமிட்டடாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு 2 பேருக்கும் நடுவில் ஏதாவது ஒரு விஷயம் சிமிலராக இருக்கணும். இவங்க 2 பேருக்குள்ளேயும் ஒரே மாதிரி இருக்க விஷயம் இந்த ஐ ப்ராப்ளம் மட்டும்தான். இப்போ நம்ம ஹீரோ என்ன கேட்குறாருன்னா, அந்த ரேபிட் எடுத்துன்னு வந்து கொடுத்தவனுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கான்னு கேட்குறாரு. ஆனால் நம்ம ஹீரோயின் அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு நம்பிக்கை இல்லை. அதனால போயிட்டு அவனே பிடிச்சி அவன் கண்ணு பிடிச்சி பார்க்குறாரு. ஓகே, உன் கண்ணு நல்லா தான் இருக்குது, அப்போ வந்து உனக்கும் அவளுக்கும் எதுவுமே சிமிலாரிட்டி கிடையாது, நீங்கள் 2 பேரும் பேர் ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துடுறாரு. இப்போ நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அவங்கவுங்க மொபைலில் ஒரே பாட்டை வச்சுட்டு 2 பேருமே டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா இதை மட்டும் அந்த தலைவி பார்த்தாங்க அப்படின்னா அவ்வளோதான். ஆனால் இவங்க 2 பேரும் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. சொல்லனா போக போக இவங்க கோடு வச்சு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. கையை தூக்கினா ஒரு மாதிரி, தலையை அசைச்சா ஒரு மாதிரி, இந்த மாதிரி நிறைய கோடு வச்சுருக்காங்க. அதனால மற்றவங்க இருக்கும்போதும் இவங்களால நார்மலாக பேசிக்க முடியுது. இப்போது அடுத்த தடவை சிட்டிக்கு போகும்போது நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. ஆனால் இதை பார்த்து அந்த சிங்கிள்ஸோடைய தலைவிக்கு பொறுக்கவே இல்லை, போய் பிரித்து விட்டு வந்துடுது. அவங்க திரும்பவும் ஃபாரஸ்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இது எல்லாத்தையுமே ஒரு டைரியில் எழுதி வச்சுருக்காங்க. இந்த டைரியை அந்த சிங்கிள்ஸோடைய ஹெட்டு எடுத்து படிச்சிருது. இது எல்லாத்துக்கும் நான் ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட போய் ஸ்ட்ரெயிட்டாக, நீ வந்த அன்றைக்கே நான் சொன்னேன் உன்னை புதைக்கிறதுக்கான இடத்த செலக்ட் பண்ணி நீ வந்து குழி தோண்டணும்னு சொல்லி தோண்டுனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. ஆமாங்க, இங்கே இருக்க சிங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே தான் அவங்களுடைய குழியை வந்து தோண்டி வைக்கணும். இப்போது நம்ம ஹீரோவும் அதே மாதிரி குழி தோண்டி காமிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு அப்பயும் விடுறதா இல்லை. உன் ஹைட்டு வெயிட்டெல்லாம் பத்துதான்னு சொல்லி கீழே இறங்கி படுத்துக்காமின்னு சொல்லுது. நம்ம ஹீரோவும் படுக்கிறாரு. உன் மேலே நீயே மண்ணை போட்டுக்கோ, உனக்கு என்ன அது இன்னொருத்தவங்க வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. என்னடா இந்த பிள்ளை இப்படி படுத்துதுன்னு சொல்லிட்டு அவரும் மண்ணை போட்டு காமிக்கிறாருங்க. இந்த சிங்கிள்ஸோட தலைவி இதோட விடுறதா இல்லை, நம்ம ஹீரோயினை பிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு சிட்டிக்கு கூட்டிகிட்டு போகுது.
அவங்க கூட்டிகிட்டு போய் உன் கண்ணை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்ரேஷன் சொல்லிட்டு சொல்லுது. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா கண் பார்வை சரியாயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கும் ஹீரோக்கும் எந்த ஒரு விஷயமே ஒரே மாதிரியே இருக்காது. அதனால் அவங்க 2 பேரும் ஒரு கப்பலாக வாழ முடியாது. சரின்னு சொல்லி வேறு வழி இல்லாமல் ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்குது நம்ம ஹீரோயின். ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க பார்வையை சரி பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போல நம்ம ஹீரோயினை வந்து பிளைண்ட் ஆக்கிட்டாங்க. ஹீரோயின் காட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கடுப்பில் கத்தியாலே எடுத்து குத்திடுறாங்க. ஆனால் இந்த தலைவி வந்து பின்னாடி ஒளிஞ்சுக்குது. கூட வந்த இன்னொரு பொண்ணை அந்த மாதிரி குத்துவாங்க விட்டுருது. இப்போ ஒரு நாள் நம்ம ஹீரோயின் தனியாக உட்காந்துருக்கும் போது ஹீரோ வந்து பேசுகிறாரு. நம்ம ஹீரோயின் இன்னைக்கு நீங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கீங்களே, என்ன ஹேர் கட் பண்ணிங்களா அப்படிலாம் சொல்லி பேசி சமாளிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஒரு டார்ச் லைட் எடுத்துகிட்டு வந்து இதான் உங்கள் கிஃப்ட்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் ஹீரோயினுக்கு கண்ணு தெரியாததுனால சூப்பர் சூப்பர் இதை நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஹீரோ ரொம்ப வித்தியாசமாக பார்க்குறாரு. ஹீரோயின் எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க, எனக்கு கண்ணு தெரியாதுன்றதையும் சொல்லிடுறாங்க. இதனால் நம்ம ஹீரோ ரொம்பவே கஷ்டப்படுறாரு. சரி நீ அழாத, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் அவங்க கூட கடைசி வரைக்கும் இருப்பேன்னு சொல்கிறாரு. இப்போ அவங்க 2 பேருக்கும் ஏதாவது ஒரு விஷயம் சிமிலராக இருக்குமான்னு சொல்லி நிறைய ட்ரை பண்ணுறாங்க, பிளட் குரூப்பு அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே அவங்க 2 பேருக்குமே சிமிலராக இல்லை. இப்போ ஹீரோ பொருளெல்லாம் தொட்டு பார்த்தே கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஹீரோயினுக்கு பழக்கப்படுத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த இடத்த விட்டு அவர் ஹீரோயின் கூட வெளியே போகணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. இதனால் அங்கே இருக்க அந்த சிங்கிள்ஸோட தலைவியை கையை கல்லாக கட்டி போட்டு இவருக்கு தோணுன குழியிலேயே அந்த பொண்ணு தூக்கி போட்டுடுறாரு. அங்கே நிறைய வேட்டை நாய்களும் அவங்கள சுற்றுது. அதோட நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வெளியே வந்துடுறாங்க. இப்போ வேகமாக அவங்க சிட்டிக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு ஹோட்டலில் போய் தங்குறாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோ சொல்கிறாரு, கண்டிப்பாக இதை நம்ம பண்ணியே ஆகணும்னு சொல்கிறாரு. ஹீரோயின் எதுக்கு ஒரு தடவை யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா ஒரு கத்தி எடுத்துகிட்டு பாத்ரூமுக்கு போகிறாரு. அந்த கத்தியாலேயே ஒரு கண்ணை குத்திக்கிட்டு குருடாக்கிடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. இங்கே நம்ம ஹீரோயின் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்காங்க. ஸோ இதோடையே இந்த படத்தை முடிக்கிறாங்க. 2 பேருக்குள்ளேயும் ஒரு விஷயம் ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கமிட்டடாக இருக்கணும்னு சொல்கிறதுனால நம்ம ஹீரோ அவருடைய கண்ணையும் குருடாக்கிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. உண்மையை சொல்லனா ஒரு மனுஷன் சிங்கிளாக இருக்கிறதோ கமிட்டடாக இருக்கிறதோ அது வந்து அவனுடைய விருப்பங்க. கமிட்டடாக இருக்கிறவனை பிரித்து நீ சிங்கிளாருன்னு சொல்கிறதோ, சிங்கிளாக இருக்கிறவனை பிடிச்சி நீ 1 மாதத்தில் கமிட்டடாகுன்னு சொல்கிறதோ இதெல்லாம் ரொம்பவே தப்பு தான். இந்த படம் ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. உண்மையிலேயே ஃப்யூச்சரில் இந்த மாதிரிலாம் ரூல்ஸ் போட்டால் சிங்கிள்ஸ் நிலமெல்லாம் என்ன ஆகுறது? அதனால தான் இந்த கதையை சொல்லணும்னு நினச்சேன். இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம்.